මම හරි සන්තෝෂයි ඔබලා මැදට ඇවිදගෙන වහන්සේගේ වචනය කරුණ කඳුරේ දේශනා කරන්න. இந்த வாலிபர் முகாமிலே உங்கள் மத்தியிலே ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதை குறித்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். මම හිතන විදියට බොහෝ කාලෙකින් පස්සේ තමයි මම කරුණ කඳුරක දේශනා කරන්නේ. அநேக வருஷங்களுக்கு பின்பதாக நான் வாலிபர் முகாமிலே பிரசங்கிக்கின்றேன் என்பதை நினைக்கின்றேன். මම පාස්ටර් ලෙනින්ට බොහෝ ස්තුති කියන්න කැමති මට මේ අවස්ථාව ලබා දුන්න නිසා. பாஸ்டர் லெனினுக்கு மிகவும் நன்றி எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கினபடியால். අපේ තේමාව ඉතාමත්ම වැදගත්. කාලයට ඔබින්නා වූ තේමාවක්. இந்த காலத்திற்கு ஒத்து போகின்ற ஒரு தலைப்பு நம்ம மத்தியிலே குறிக்கோள் வாக்கியம் உண்டு. දැන් ස්වාමීන් වහන්සේ මට පෙන්වූ දෙයක් අපි නමස්කාර කරමින් සිටින විට විශේෂයෙන්ම මා පෙම්බර ස්වාමීන්ට ස්තුති දෙම් කියා අපි මේ ගායනාව කරමින් සිටින විට මට ස්වාමීන් වහන්සේ යම් දෙයක් පෙන්වුවා. என் நெஞ்சமே நீ பாடி துதிப்பா என்ற பாடலை பாடும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை காட்டினார். මම දුටුවා උදේ ඇවිත් ස්වාමීන් වහන්සේ ශුද්ධාත්මයෙන් බලවත් ලෙස අප මැදේ වගුරුවමින් සිටි ආකාරය මම දුටුවා. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை நம் மத்தியிலே ஊற்றப்படுகிறதை நான் கண்டேன். ස්වාමීන් වහන්සේ මේ ආකාරයට ක්‍රියා කරන්න පටන් ගත්තේ. ஆண்டவர் இவ்வாறே நம் மத்தியிலே செயல்பட ஆரம்பித்தார். මම දැක්කා ඔබ හැම කෙනෙක්ම මේ ස්ථානයේ සිටින කුඩා දරුවන් පවා ඔබ හැම කෙනෙක්ම ඉටිපන්දම් වාගේ මම දුටුවා. நான் இந்த இடத்திலே இருக்கிற சிறியவர்கள் தொடக்கம் நாம் எல்லோரையும் கண்டு ஒரு மெழுகுவர்த்தியை போன்று. ඒ ඉටිපන්දම් පත්තු වී තිබුණේ නෑ. නමුත් ඉටිපන්දම් තිබුණා. மெழுகுவர்த்தி இருந்தது, அது எரியவில்லை. නමුත් අපි නමස්කාර කරමින් සිටින විට ඉහළින් ගින්නක් පැමිණියා. நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கும் பொழுது மேலிருந்து ஒரு அக்கினி வந்தது. මේ ගින්න පැමිණ අප හැම කෙරෙහිම කෙනෙක් කෙරෙහිම වැටුණා. அந்த அக்கினி வந்து நம் எல்லோரும் மத்தியிலும் விழுந்தது. ඒ වෙලාවේදී ඉටිපන්දම්ව සිටි අපි හැම කෙනෙක්ම දැල්ුණා. மெழுகுவர்த்தியை போன்றிருந்த நாம் எல்லோரும் எரிய ஆரம்பித்தோம். අපි දැල්ුණා පමණක් නොවේ. அந்த மெழுகுவர்த்திகள் எரிந்தது மாத்திரமல்ல, ක්‍රිස්තුස් යේසුස් වහන්සේ පුද්ගලිකව අප එක එක්කනාව මේ ඉටිපන්දම් මේ පත්තු වුණා වූ ඉටිපන්දම් උස්සන්න පටන් ගත්තා. இயேசு கிறிஸ்துவானவர் இந்த மெழுகுவர்த்தியை அப்படியே நம்மை தூக்க ஆரம்பித்தார். ඒ උස්සමින් ස්වාමීන් වහන්සේ අපව මේ රටේ හැම ස්ථානයකටම මුලින් ගෙන ගියා. நம்மை தூக்கிக் கொண்டு இந்த இலங்கை முழுவதும் நம்ம எடுத்துச் சென்றார். මේ පත්තු වෙන ඉටිපන්දම් මේ ලංකාවේ අස්සක් මුල්ලක් නැරෙන්න හැම ස්ථානයකම ගමන් කරනවා මා දුටුවා. இந்த எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தியானது இலங்கையிலே எல்லா இடங்களிலும் மூளை முடுக்கெல்லாம் சென்றதை நான் கண்டேன். මේ ඉටිපන්දම් ගමන් කරන්න පටන් ගන්නා විට ඔවුන් තනිවම නොවේ. මේ ඉටිපන්දම් අපි තනිවම නොවේ ගමන් කරන්න පටන් ගත්තේ. மெழுகுவர்த்திகளாகிய நாங்கள் ஒருவரும் தனிமையாக பயணம் செய்யவில்லை. හැම කෙනෙක් කෙරෙහිම දේව දූතයන් සේනාවක් අප හැම කෙනෙක් සමගම සිටියා. தேவ தூதர்கள் ஒரு சேனையாக நம்மோடு இருந்தார்கள். අපව වට කරමින් ගින්න දල්වමින් අපව ඉදිරියට ගෙන යමින් සිටියා ශුද්ධාත්මයන් වහන්සේ, දේව දූතයන් සහ ක්‍රිස්තුස් යේසුස් වහන්සේ. தேவ தூதர்கள் நம்மை சூழலுக்க, பரிசுத்த ஆவியானவர் எல்லா இடங்களிலும் நம்மை நிரப்பி இயேசு கிறிஸ்துவும் நம்மோடு பயணம் செய்தார் எல்லா இடங்களுக்கும். මේ රාත්‍රියේ ස්වාමීන් වහන්සේ ඔබට කියන්නා වූ දෙයක් මා නිර්භීතව කිය ප්‍රකාශ කරන්න කැමති. இந்த இரவு நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறதை நான் சொல்ல விரும்புகிறேன். මාගේ දරුවනි, මා නුඹලාව මේ දවස්වල ඔසවමින් සිටින්නා වූ පරපුරක්, என் பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நான் உயர்த்திக் கொண்டிருக்கிற ஒரு பரம்பரையே, මාගේ ආලේපය නුඹ කෙරෙහිය, என் அபிஷேகம் உன் மத்தியிலே, මාගේ හස්තය නුඹ කෙරෙහි
මාගේ රැකවරණය නුඹ කෙරෙහිය. என்னுடைய பாதுகாப்பு உன்னோடே. මාගේ බලය නුඹ තුලින් ගලා යන්නා වූ නුඹ මාගේ සෙනගක්ය. என் வல்லமை உன் மத்தியிலே இருந்து கடந்து செல்லுகிற என் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். මේ අන්ධකාර ප්‍රදේශයේ இந்த அந்தகாரம் நிறைந்த இந்த பிரதேசத்திலே අන්ධකාරය තව තවත් වැඩි වෙමින් පවතිනා වූ කාලයේදී இருளானது அதிகரித்துக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலே මා නුඹලා එකිනෙකනාව මාගේ බලයෙන් පුරවමින් உங்கள் ஒவ்வொருவரையும் என் வல்லமையினால் நான் நிரப்பி මාගේ ගින්නෙන් මාගේ ශුද්ධ වූ ගින්නෙන් දල්වමින් என் பரிசுத்தாக்கினினாலே உங்களை எரியச் செய்து නිර්භීත සෙනගක් වශයෙන් வல்லமை தைரியமான ஜனங்களாய் බලවත් සෙනගක් වශයෙන් வல்லமையுள்ள ஜனங்களாய் මා නුඹලාව හැම ස්ථානයකටම ගෙන යමි. நான் உங்களை எல்லோரையும் எல்லா இடத்திற்கும் எடுத்துச் செல்வேன். මාගේ වචනය ප්‍රකාශ කරන විට என் வசனத்தை நீங்கள் சொல்லும் பொழுது නුඹලා මාගේ සාක්ෂි දරන විට நீங்கள் சாட்சிகளாய் இருக்கும் பொழுது මාගේ ක්‍රියාව නුඹලා තුළ කිරි කෙසේ සිදු වෙනවද කියා නුඹලා මනුස්සයන්ට පැහැදිලි කරන විට என் கிரியைகள் எப்படி செயல்படும் என்பதை மனிதர்களுக்கு நீங்கள் விளங்க செய்யும் பொழுது මා නුඹලාට බලය දෙනවා පමණක් නොවේ. එදා මෝසස් ආරොන්ට දුන්නා වූ විදියට මා නුඹලාට මාගේ වචනයක් දෙමි. நான் என் வல்லமையை மாத்திரம் உங்களுக்கு கொடாமல் மோசே ஆரோனுக்கு கொடுத்த வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுப்பேன். නුඹලා බලවත් ලෙස මාගේ සාක්ෂිකරුවන් වන්නේය. நீங்கள் வல்லமையால் நிறைந்த சாட்சிகளாய் இருப்பீர்கள். මහත් වූ දේ මේ රටේ නුඹලා කර இந்த தேசத்திலே வல்லமையான காரியத்தை செய்து ඔබ මේ රටින් අන් දේශයන් වලට මාගේ සාක්ෂිකරුවන් හැටියට මාගේ ගෝලයන් හැටියට මාගේ බලවත් දාසයන් හැටියට මාගේ හස්තයෙන්ම ගෙන යමි කියලා නුඹලාට මා කියනවා. நான் உங்களை இந்த தேசத்திலே இருந்து அந்நிய தேசங்களுக்கு வல்லமையால் நிரப்பி சாட்சிகளாய் இருக்க என் வல்லமையான கரத்தை உங்கள் மத்தியிலே வைப்பேன் என்று මා சொல்லுகிறேன். කවුද කියා නොසිතන්න. நான் யார் என்று சந்தேகப்பட வேண்டாம். මට කිසිම දෙයක් නැහැ කියා නොසිතන්න. எனக்கு ஒன்றும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். මට සුදුසුකම් නැහැ කියා හිතන්න එපා. எனக்கு தகுதிகள் இல்லை என்று சிந்திக்க வேண்டாம். නුඹගේ දරුවෝ நீங்கள் என் பிள்ளைகள். මාගේ ලෙයින් තෝරාගත්තා වූ පිළිගත්තා වූ දරුවෝ எண்ணத்தினாலே கிரயம் கொடுத்து මාගේ மீட்கப்பட்டீர்கள். ආලේපයෙන් පුරවන්නා වූ දරුවෝ என் அபிஷேகத்தினால் நிரப்பப்படுகின்றவர்கள். මා නුඹලා තුල ක්‍රියා කරන නිසා නුඹලා තුලින් ක්‍රියා කරන නිසා මට කිසිම දෙයක් නොහැකියව නොහැකි නෑ. සියල්ලක්ම මා නුඹලාට සපයමින් නුඹලා තුල මහා කුදේ කරමින් ගෙන යමි කියා ස්වාමීන් වහන්සේ කියනසේ நான் உங்கள் மத்தியிலே கிரியை செய்கிறபடியினால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சிந்திக்க வேண்டாம். நான் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நான் நடத்துவேன். මේ තරුණ කඳුරේ මේ පාර නුඹලා අසන්නා වූ පණිවිඩ සහ ලබන්නා වූ ආලේපය ඉතාමත් විශේෂයි. இந்த முகாமிலே நீங்கள் கேட்கின்ற செய்திகளும் அபிஷேகமும் மிகவும் முக்கியமானது. හැම දේවදාසයෙක් තුලින්ම කතා කරන්නා වූ දේ ඉතාමත් වැදගත්. எல்லா ஊழியர்களும் பிரசங்கிக்கின்ற காரியங்கள் மிகவும் முக்கியமானது. මහත් වූ බලවත් වූ සේනාවක් සහ හමුදාවක් වශයෙන් හැටියට ස්වාමීන් වහන්සේ නුඹලාව තෝරාගත්තා වූ සෙනගක් හැටියට මහත් වූ දෙයක් කරමින් සිටිනවා. தேவனுடைய சேனையாய் தேவனுக்காய் போராடுகிறவர்களாய் ஆண்டவர் உன்னை ஏற்படுத்தியிருக்கின்றார். ස්වාමීන් වහන්සේ ඔබ සමගයි. ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். මේ කඳවුරේ ස්වාමීන් වහන්සේ ඔබ සමගයි. இந்த முகாமிலே தேவன் உங்களோடு இருக்கின்றார். මාර පේනවා ස්වාමීන් වහන්සේ මේ කඳුර නුඹලා බලවත් ලෙස භාවිත පුරවමින් මේ ප්‍රදේශයෙන් ඔබ යන මේ ස්ථානයෙන් ඔබ යන විට ඔබගේ පැමිණියා වූ ස්ථානවලට ඔබ යන විට ඔබ හිස් අතින් නොවේ ගින්නෙන් පිරි දර්ශනයෙන් යුක්තවයි බලයෙන් පිරි ඔබ ඉදිරියට යන්නේ. நீங்கள் இந்த முகாமிலே இருந்து உங்கள் சொந்த இடங்களுக்கு போகும் பொழுது தரிசனத்தோடும் அபிஷேகத்தோடும் வல்லமையோடு கடந்து போவீர்கள். මේ දවස්වල ඔබ සුද්ධාත්මයන් සොයන්න. இந்த நாட்களிலே பரிசுத்த ஆவியானவரை தேடுங்கள். සියල්ලට වඩා එතුමාගේ අභිමුඛය සොයන්න. எல்லாவற்றை பார்க்கிலும் அவருடைய பிரசன்னத்தை தேடுங்கள். අභිමුඛයෙන් පිරි සුද්ධාත්ම බලයෙන් පිරි அவருடைய சமூகத்திலே இருந்து அவருடைய வல்லமையால் நிரப்பப்பட்டு ඔබ
ඔබ ස්වාමීන් වහන්සේගේ සාක්ෂිකරුවන් හැටියට ඉදිරියට යනවා ඇති. அவருடைய சாட்சிகளாய் முன்னோக்கி செல்லுங்கள். කාටවත් බෑ ඔබව නතර කරන්න. ஒருவராலும் உங்களை நிறுத்த முடியாது. කාටවත් බෑ ඔබලව නොමග යවන්න. ஒருவராலும் உங்களை வழி தப்பிச் செல்ல எடுத்துச் செல்ல முடியாது. ස්වාමීන් වහන්සේ ඔබලව මුද්‍රා කර තිබෙන හේතු. ஆண்டவர் உங்களை முத்திரித்திருக்கின்றார். අපි මේ වෙලාවේ විශේෂයෙන්ම ඔබලාට කතා කරන්න යන්නේ පද තුනකින්. நான் 3 வசனங்களோடு உங்களோடு பேச விரும்புகின்றேன். මුලින්ම ස්වාමීන් වහන්සේ අප යෝෂුවගේ පොතේ පළවෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පද 10 අපි කියනවා. நாங்கள் யோசுவா 1ஆம் அதிகாரம் 1 தொடக்கம் 10 வரை வசனங்களை வாசிப்போமானால் අපට පෙනී යනවා ස්වාමීන් වහන්සේ මෝසස් තුලින් யோசுவாට යම් දෙයක් අනුකරනවා. ஆண்டவர் மோசே கூட ஒரு யோசுவாவுக்கு ஒரு கட்டளை கொடுக்கின்றார். මෝසස් තුලින් ස්වාමීන් වහන්සේ යෝෂුවාට කුමක්ද කියන්නේ? மோசஸ் கூட ஆண்டவர் யோசுவாவுக்கு என்ன சொன்னார்? මේ ප්‍රදේශය මේ රට නුඹ අත්පත් කරගන්න. இந்த தேசத்தை இந்த பிரதேசத்தை நீ மேற்கொள்வாய், அதை கைப்பற்றுவாய். පළවෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පදයේ යෝෂුවාගේ පොතේ පළවෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පදයේ දිහා බලන විට 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் யோசுவாவின் புத்தகத்திலே මෝසස් දැනටමත් ස්වාමීන් වහන්සේගේ අභිමුඛයට ගොසින් පහමාරයි. மோசே மரித்து தேவ சமூகத்துக்கு சென்று விட்டான். ජීවමාන දෙවියන් වහන්සේ යෝෂුවාට කතා කරමින් කියනවා ஜீவனுள்ள தேவன் யோசுவாவை பார்த்து சொன்னார், නැගිටින්න. எழுந்து නැගිට ඔබ ඉදිරියට ගොසින් මා දෙන දේශය අත්පත් කරගන්න කියලා. எழுந்து முன்னோக்கி நான் உனக்கு தரும் தேசத்தை மேற்கொள். නුඹ පාදය තබන්නා වූ හැම ස්ථානයක්ම මා නුඹට දෙමි. உன் கால்கள் படும் எல்லா இடங்களையும் நான் உனக்கு தருவேன். මෝසස් සමග මා සිටියාසේ මා නුඹ සමග සිටින්න යනවා. மோசேயோடு நான் இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். ස්වාමීන් වහන්සේ ඔහුව දිරිගන්නන ඔහුට අනකරනවා ඉදිරියට ගොසෙන් නැගිට ස්වාමීන් වහන්සේ දෙසා බැබලි ස්වාමීන් වහන්සේගේ නාමයෙන් එතුමා දෙන්නව සියල්ලක්ම අත්පත් කරගන්න. முன்னோக்கி செல்ல ஆண்டவர் யோசுவாவுக்கு கட்டளையிட்டு அவனை பலப்படுத்துகிறார், நான் உன்னோடு இருப்பேன் என்பதை. මෙයයි දෙවියන් වහන්සේගේ කාලය මේ තරුණ පරපුරට මේ ලංකාවේ. இதுதான் காலம் இந்த வாலிபர்களுக்கு. ඇත්ත වශයෙන්ම සියදිවි නසා ගැනීම වැඩි වෙමින් පවතිනවා අද අපේ ලංකාවේ. நம்முடைய தேசத்திலே தற்கொலை செய்து கொள்வது அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. ඒ වගේම මත්ද්‍රව්‍ය අතින් ඉතාමත්ම විනාශකාරී කාලයකයි ලංකාවේ තරුණයන් අද සිටින්නේ. போதை வஸ்துகளை பாவித்து இலங்கை வாலிபர்கள் இப்பொழுது அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கின்றார்கள். බොහෝ මනුෂ්‍යයන් ඉතාමත් ඉක්මනට මුදල් රැස් කරගන්න බලනවා. அநேகர் சீக்கிரமாய் குறுக்கு වழியிலே பணங்களை சம்பாதிக்க එම முடியும். නිසා උසස් ස්ථානවල සිටින්නා වූ මනුෂ්‍යයන් මේ ලංකාව මත්ද්‍රව්‍යයෙන් මේ ලංකාව පුරවමින් සිටිනවා. இந்த இலங்கையிலே உயர் ஸ்தானங்களில் இருக்கின்றவர்கள் இன்று போதை வஸ்தினாலே இலங்கையை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். තරුණ පරපුරට කුමක් වුවත් කමක් නැහැ කියලා ඕන් හිතනවා. அவர்கள் நினைக்கின்றார்கள், வாலிபருக்கு என்ன நடந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. රටට මොනවත් කමක් නැහැ. தேசத்துக்கு என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை. ඉක්මනට අපිට පොහොසත් වෙන්න පුළුවන් නම් சீக்கிரமாய் நாங்கள் பணக்காரர்களாக முடியுமானா, අපේ දරුවන් පිට රට යවන්න පුළුවන් නම් இந்த பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்ப முடியுமா, පිට රටවල් වල බැංකු අපේ මුදල් දමා ගන්න පුළුවන් නම් எங்கள் பணத்தை வெளிநாட்டு வங்கியிலே சேமிக்க முடியுமானா, පිට රටවල් වල ව්‍යාපාර පටන් ගන්න පුළුවන් නම් வெளிநாடுகளிலே வியாபாரங்களை ஆரம்பிக்க முடியுமானா, ඒ ඇති මේ රටට මොනවා වුණත් කමක් නැහැ කියා හිතන මිනිස්සු සිටින නිසා සතුරා ඔවුන් භාවිතා කරන නිසා මේ රට ඉතාමත්ම දුක් සහිත මොහොතකයි තිබෙන්නේ. அவர்கள் தங்களை குறித்து மாத்திரம் சிந்தித்து இந்த தேசமும் தேசத்தின் வாலிபர்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்ற மனோபாவத்தினாலே பிசாசு அவர்களை பாவிக்கின்றார் இந்த தேசத்தை அழிப்பதற்கு. තරුණ තරුණියනි ස්වාමීන් වහන්සේම නිසා ඔබට කියන්නේ කුමක්ද? வாலிபர்களே, ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்? ආනුභව මාගේ ආලෝකයෙන් පුරවන්නෙමි. நான் உங்களை என் ஒளியினால் நிரப்புவேன்.
ඉදිපන්දම් මෙන් මානුභව මාගේ ගින්නෙන් නුඹලාව ගලවමි மெழுகுவர்த்தியை போன்ற என்னுடைய அக்கினியினால் உங்களை நான் நிரப்பி මත්ද්‍රව්‍යයට වඩා මත්තුඩු වලට වඩා මත්පැන් වලට වඩා බලවත් ආලේපයක් கிண்ண ඔබ තුල තිබෙනවා. போதை வஸ்தை பார்க்கிலும் மதுவை பார்க்கிலும் நான் உங்களை என்னுடைய வல்லமையினால் நிரப்புவேன். ඔබ ස්වාමීන් වහන්සේගේ ගින්නෙන් පිරී ඉදිරියට නැමෙත යෝෂුවා වාගේ. நீங்கள் தேவனுடைய அக்கினியினால் நிரம்பி யோசுவாவை போன்று முன்னோக்கி போகும் பொழுது ඔබ පාදය තබන්නා වූ හැම ස්ථානයක්ම හැම අස්සක් මුල්ලක්ම ස්වාමීන් වහන්සේ ඔබට අත්පත් කරගන්න බලය දෙනවා. தேவன் தன்னுடைய வல்லமையினால் நிரப்பி உங்களுடைய பாதங்கள் படும் எல்லா இடங்களையும் மேற்கொள்ள அவர்களுக்கு வல்லமை தருவார். ඔබ යන විට අසරණ විදියට නොවේ යන්නේ. நீங்கள் போகும் பொழுது ஒன்றுமில்லாதவர்களை போல போவது. ඔබ යන විට දුර්වලයන් හැටියට නොවේ යන්නේ. நீங்கள் பலவீனர்களாய் அல்லாத இடங்களுக்கு போவது. ඔබ යන විට පරාජිතයන් හැටියට නොවේ යන්නේ. நீங்கள் தோல்வி அடைந்தவர்களை போல அல்ல அங்கே. ඔබ යන විට අනේ අපෝයි කියනා පරිවිඩයක් අල්ලන නොවේ යන්නේ. ஐயோ என்னால் ஒன்றும் முடியாது என்ற செய்தியோடு அல்ல நீங்கள் போவது. ඔබ යන්නේ ජීවමාන දෙවියන් වහන්සේ ඔබව යවන නිසායි. நீங்கள் அங்கே போவது ஜீவனுள்ள தேவன் உங்களை அங்கே அனுப்புகிறார். ஏசுமா ඔබට අනුකරන නිසායි. அவர் உங்களுக்கு கட்டளையிடப்பட்டபடினாலே போகும். ඔබ යන විට ඔබ තනියෙන් නොවේ යන්නේ සුද්ධතුමාන ඔබ සමගයි. நீங்கள் தனிமையாக அல்ல போவது பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு. එදා ලෝකයේ විශාල වෙනසක් කර මහතු බලවත් දේකලා වූ ඒ ගෝලයන් තුල ක්‍රියා කරව සුද්ධාත්මයන් වහන්සේ ඔබ තුලයි. அன்று உலகத்திலே பிரதான கலக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திய சீசர்களை போன்ற அந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றும் உங்களோடு இருக்கின்றார். එදා ස්වාමීන් වහන්සේ යෝෂුවාට අනුකලාසේ அன்று தேவன் யோசுவாவுக்கு கட்டளையிட்டது போல ඔබට අනුකරමින් සිටිනවා. உங்களுக்கும் கட்டளையிட்டுக் கொண்டிருக்கின்றார். ඔබ ඇවිත් යෝෂුවා පරම්පරාවයි. நீங்கள் யோசுவாவின் பரம்பரையினர். ස්වාමීන් වහන්සේ ඔබ කැඳවා තිබෙනවා. ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கின்றார். මේ දේශය අත්පත් කරගන්න. இந்த தேசத்தை மேற்கொள்ள අත්පත් කරගන්න කැඳවන්නා වූ දෙවියන් වහන්සේ அழைத்திருக்கிற தேவன் இதை மேற்கொள்ளவே அழைத்திருக்கிறார். මේ අත්පත් කරන්න අනුකරන්නා වූ මේ දෙවියන් වහන්සේ இதை மேற்கொள்ள கட்டளையிடுகிறார் தேவன். ඔබට ආයුධ දෙන්නේ නැතුව යවන්නේ නැහැ. அவர் உங்களுக்கு ஆயுதங்களை கொடுக்காமல் அனுப்ப மாட்டார். ඔබට මඟ පෙන්වීම දෙන්නේ නැතුව යවන්නේ නැහැ. வழிநடத்தலை கொடுக்காமல் அனுப்ப மாட்டார். ඔබට සලස්මක් දෙන්නේ නැතුව යවන්නේ නැහැ. ஒரு திட்டத்தை கையில கொடுக்காமல் அனுப்ப மாட்டார். ස්වාමීන් වහන්සේගේ වචනේ කියනවා මේ අන්තිම දවස්වල ස්වාමීන් වහන්සේ තරුණයන්ට දර්ශන දෙනවා. ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது கடைசி நாட்களிலே ஆண்டவர் வாலிபர்களுக்கு தரிசனங்களை காண்பிப்பார். අනාවැකිතුලින් කතා කරනවා. தரிசனங்கள் கூடாய் பேசுவார். දැනගැනීමේ වචනය ප්‍රඥාවේ වචනය அறிவை உணர்த்தும் வசனத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பார். ආස්තම් කරන බලයයි அற்புதங்கள் செய்யும் வல்லமை ජීවිත වෙනස් කරන්නා වූ බලයයි ජීවිතத்தை மாற்றுகின்ற வல்லமை ඒ සියල්ලක්ම ඔබට දෙමින් அவைகள் எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு கொடுத்து ඔබ එසේ මෙසේ පුද්ගලයන් හැටියට නොවේ යන්නේ. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல கடந்து போவது. ලෝකයම ආරක්ෂා කරන සර්වදා බලධාරී ජීවමාන දෙවියන් වහන්සේගේ අන පරිදි ඔබ
නිසායි ඔබ මේ ස්ථානයේ அந்த සිටින්නේ. வல்லமையுள்ள தேவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே உண்டான வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்திருக்கிறபடினாலே, மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறபடினாலே, சாட்சி பகரும்படியாகவே இங்கே இருக்கின்றீர்கள். இங்கே விளையாடுவதற்காக வரவில்லை, ஒரு பிரதான காரியத்தை செய்யவே வந்தீர்கள். ඔබට මේ කාලය වටිනවා. இந்த நாட்கள் மிகவும் பெருமதியானது. ඔබව මේ ස්ථානෙට අපි කැඳවුවේ ඔබගේ කාලය අපතේ යවන්න නොවේ. நாங்கள் இங்கே உங்களை அழைத்தது நாட்களை வீணடிக்க அல்ல. දරුවනි, තරුණියනි, ස්වාමීන් වහන්සේට ඔබගේ ජීවිතේ කැඳවීමක් තියනවා කියන දේ වටහාගෙනයි අපි ඔබට කිව්වේ එන්න අපිට පණිවිඩයක් තියෙනවා ඔබට දෙන්න කියලා. பிள்ளைகளே, வாலிபர்களே, உங்களை நாங்கள் இங்கே அழைத்தது நீங்கள் பெருமதியானவர்கள், உங்களுக்கு ஒரு அழைப்பு உண்டு என்பதை சொல்லுவதற்கே இங்கே உங்களை அழைத்தோம். දෙවියන් වහන්සේ ඔබගේ ජීවිතේ යම් දෙයක් පටන් ගෙන තිබෙනවා. தேவன் ஒரு காரியத்தை உங்கள் ஜீவியத்திலே ஆரம்பித்திருக்கின்றார். ඔබට අවුරුදු 12ක් වෙන්න පුළුවන්. உங்களுக்கு 12 வயதாக இருக்கலாம், එසේ නැත්නම් අවුරුදු 28ක් වෙන්න පුළුවන්. 28 வயதாக இருக்கலாம், ඔබට අවුරුදු 41ක් වෙන්න පුළුවන්. 42 வயதாக இருக்கலாம். ඔබගේ වයස කොහේ තිබුණා? உங்கள் வயதெல்லை எப்படிப்பட்டதாக இருக்கலாம். ස්වාමීන් වහන්සේ බලවත් ඔබගේ ජීවිතේ කරන්න පටන් ගන්නවා. ஆண்டவர் உங்கள் ஜீவியத்திலே ஒரு வல்லமையான காரியத்தை යාමර මිනිසෙකුට බෑ ඒ දේ නතර කරන්න. எந்த மனுஷனாலும் அதை நிறுத்த முடியாது. ඒ දේ විනාශ කරන්න කිසිම කෙනෙකුට බෑ. அதை அழிக்க ஒருவராலும் முடியாது. මහත්තුනේ ඔබ ස්වාමීන් වහන්සේගේ නාමයෙන් කරනවා. நீங்கள் வல்லமையான காரியத்தை அவருடைய நாமத்தினாலே செய்வீர்கள். දැන් යෝෂුවාට මේ කැඳවීම විශේෂ කැඳවීම ස්වාමීන් වහන්සේ දුන්නේ ඇයි? யோசுவாவுக்கு இந்த விசேஷ அழைப்பை ஏன் தேவன் கொடுத்தார்? ඇයි ස්වාමීන් වහන්සේ යෝෂුවාට මෙවැනි බලවත් වගකීමක් දුන්නේ? ஏன் ஆண்டவர் யோசுவாவுக்கு ஒரு வல்லமையான உத்தரவாதத்தை கொடுத்தார்? ඒ උත්තරය මිත්‍රෝනි නික්මයාම පොතේ 33 වෙනි පරිච්ඡේදයේ 11 වෙනි පදයේ අපිට පෙනියනවා. யாத்ராவின் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாங்கள் காண்கின்றோம். අපි ඒක කියවමු නික්මයාම 33 11. 33ஆம் அதிகாரம் யாத்ராவின் 11ஆம் வசனம். කරුණාකර කවුරුහරි සිංහලෙන් උතේ කියවන්න නික්මයාම 33 11. 33ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் யாத்ரா. ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். සිංහලෙන් කරුණාකර කියවන්න කවුරුහරි 33 11. නික්මයාම 33 11. කවුරුහරි සිංහල බයිබලයක් මනුෂ්‍යයෙකු තමාගේ මිත්‍රයාට නුවණට කතා කරන්නා ස්වාමීන් වහන්සේ මෝසෙස් සමග කතා කළසේක. ඔහු නැවත කඳුරට හැරී ආයේ. නමුත් නූන්ගේ පුත්‍ර වූ තරණයෙක් වල ඔහුගේ සේවකයා වූ යොෂුවා කුඩාරමෙන් ආපහු නොගියේය. ජීවමාන දෙවියන් වහන්සේ සමග මූණට මූණ කතා කරන පිරිස මෝසස් දෙවියන් වහන්සේගේ 16ක් විශේෂ කූඩාරමක් සෑදුවා. தேவனோடு முகமுகமாய் பேசுவதற்கு தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசே ஒரு விசேஷ கூடாரத்தை செய்திருந்தார். මේ විශේෂ කූඩාරමට හැම කෙනෙකුටම යන්න පුළුවන් කමක් තිබුණේ නැහැ. இந்த விசேஷ கூடாரத்துக்கு எல்லோராலும் போக முடியாது. මෝසස්ට පමණයි ඒ විශේෂ කූඩාරමට යන්න පුළුවන්. மோசேக்கு மாத்திரமே இந்த விசேஷ கூடாரத்துக்குள்ளே போகக்கூடியதா. ඔබේ 33 වෙනි පරිච්ඡේදයේ කියවනවා නම් හොඳට ඔබටම වැටහෙවි දෙවියන් වහන්සේ මෝසස් සමග මිත්‍රෙක් මූණට මූණ මිත්‍රෙක් සමග කතා කරනවා වාගේ කතා කරන විට இந்த 33ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது காணலாம், மோசே தேவனோடு ஒரு நண்பனோடு பேசுவது போல முகமுகமாய் பேசினான். හැම ඊශ්‍රායෙල් දරුවෙක්ම ඔවුන්ගේ නිවස්වල කූඩාරම්වල සිට හිටගෙන මෝසස් දෙවියන් වහන්සේ කතා කරනවා බලා සිටියා.
எல்லோரும் இஸ்ரவேல் மக்கள் எல்லோரும் தங்கள் தங்கள் கூடாரங்களிலே இருந்து தேவன் மோசையோடு பேசுகிறதை கண்டார்கள். මිත්‍රෙක් මූණට මූණ කතා කරනවාසේ දෙවියන් වහන්සේ මෝසස් සමග කතා කළා. தேவன் மோசையோடு ஒரு நண்பனோடு பேசுகிற விதமாய் முகமுகமாய் பேசினார். මෝසස් වාගේ ජීවමාන දෙවියන් වහන්සේ සමග කිට්ටුවෙන් ආශ්‍රය කරපු මනුෂ්‍යයන් ඉතාමත්ම අඩුයි බොහෝ විට නැහැ. மோசையை போன்று மிகவும் நெருக்கமாய் ஜீவனுள்ள தேவனோடு வாழ்ந்தவர்கள் குறைவு மிகவும். ඉතින් මෝසස් දෙවියන් වහන්සේ සමග කතා කරමින් සිටින විට தேவன் மோசையோடு பேசிக் கொண்டிருந்த பொழுது යෝෂුවාව මෝසස් ඔහු සමග මේ කූඩාරමට ගෙන ගියා. யோசுவாவை இந்த கூடாரத்துக்கு மோசே அழைத்துச் சென்றார். දසපනත දෙවියන් වහන්සේ මෝසස්ට දෙන විට සීනායි කන්දේ சீனாய் மலையிலே 10 கட்டளை ஆண்டவர் மோசேக்கு கொடுக்கும் பொழுது දවස් 40ක් මෝසස් නිරහවරව සිටියා ඒ දසපනත දෙන විට. அந்த 10 கட்டளையை பெற்றுக்கொள்ளும் பொழுது மோசே 40 நாட்கள் உபவாசமாயிருந்தார். සීනායි කන්දට මෝසස් යන විට ඔහු නොවේ තනිවම ගියේ. அவன் சீனாய் மலைக்கு போகும் பொழுது தனிமையாக போகவில்லை. යෝෂුවා ඔහු සමග ගියා. யோசுவாவும் மோசையோடு சென்றான். ඒ කන්ද ඒ දසපනත ලබා ඔහු පැමිණෙන විට அந்த 10 கட்டளையை பெற்று அவன் திரும்பி வரும் பொழுது ඔබ 30 වෙනි පරිච්ඡේදයේ කියවනවා අනුපතිමුණ නික්මයාම 32 වෙනි පරිච්ඡේදයේ யாத்ராகமம் 32ஆம் அதிகாரத்தை வாசித்தால் ඔබට දැනගන්න ලැබෙනවා මෝසස් සහ යෝෂුවා දෙන්නම එකට ඒ දසපනත ලැබමින් සීනායි කන්දෙන් පල්ලෙහාට ආපු ආකාරය. மோசேயும் யோசுவாவும் சீனாய் மலையிலே இருந்து திரும்பி வருகிறதை காணலாம். මේකෙන් අපිට වැටහි යන්නා උදයක් ඇවි. இந்த இடத்துல நாங்கள் விளங்கிக் கொள்வது යෝෂුවා නිකන් එසේ මෙසේ තරුණෙක් නොවේ. யோசுவா ஒரு சாதாரணமான வாலிபன் அல்ல. හොඳ සටන් කරන්න පුළුවන්. நன்றாய் யுத்தம் செய்யக்கூடியவன், හොඳ ශරීරයක් තිබුණා වූ, நல்ல பலசாலி, හොඳ පෙනුමක් තිබුණා වූ, நல்ல தோற்றமுள்ளவன். මිනිසෙක් හැටියට තරුණයෙක් හැටියට නොවේ ඔහු පෙනී සිටියේ. அவன் ஒரு சாதாரணமான வாலிபனாய் இருக்கிறது. අන් තරුණයන්ට වඩා மற்ற வாலிபர்களை பார்க்க කාලෙටත් වඩා காலேபை விட විශේෂත්වයක් තිබුණා යෝෂුවා තුළ. யோசுவாவுக்குள்ள ஒரு விசேஷமான காரியம் இருந்தது. ඒ විශේෂත්වය ඇවිත් යෝෂුවා අනෙක් අයට වඩා දෙවියන් වහන්සේගේ ප්‍රේමයට ආදරය කළා පිපාසයක් ඇතිව තිබුණා ඔහුට. யோசுவா மற்றவர்களை பார்க்கிலும் தேவனை மிகவும் நேசித்தான். එම නිසායි සීනායි කන්ද වෙත මෝසස් යන විට මෝසස් කිව්වම යෝෂුවා මාවත් එක්ක පැමිණියන් එන්න කියලා යෝෂුවා බය වුණේ නැහැ දෙවියන් වහන්සේ හොව පුච්චලා දාවි කියලා. மோசே யோசுவாவை சீனாய் மலைக்கு அழைக்கும் பொழுது அவன் பயப்படவில்லை, தேவன் என்னை எரித்து போடுவாரே என்று. දෙවියන් වහන්සේ දරුවන්ට කතා කරන්න පටන් ගන්නා විට தேவன் தன்னுடைய பிள்ளைகளோடு அவர் பேசும் பொழுது ஈஸ்ரேல் දරුවන් මෝසස්ට කිව්වා இஸ்ரவேல் மக்கள் மோசேயை பார்த்து சொன்னார்கள், අනේ දෙවියන් වහන්සේට කියන්න தேவனிடத்திலே வேண்டுங்கள், අපිට කෙලින්ම කතා කරන්න එපා. நேரடியாய் எங்களோடு பேச வேண்டாம். අපිට කෙලින්ම කතා කරන්න එපා. எங்களோடு நேரடியாய் பேச வேண்டாம். ඔබට කතා කරන්න එපා. உம்மோடு பேசி ඔබ කියන දේ දෙවියන් වහන්සේ ඔබට කියන දේ ඇවිල්ලා අපිට කියන්න අපිව මේ දෙවියන් වහන්සේට මූණට මූණ කතා කරන්න මේ ප්‍රස්ථ අවස්ථා අපට ලබා දෙන්න එපා අපට ඕන නැහැ. நீர் தேவனோடு பேசி தேவன் உமக்கு சொல்லுவதை நீர் எங்களுக்கு சொல்லும், நாங்கள் தேவனோடு முகமுகமாய் பேச வேண்டிய இந்த வேலையெல்லாம் நமக்கு வேண்டாம். ඕන කොතරම් දෙවියන් වහන්සේට බය වුණාද කිව්වොත් දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයට ඒතරම්ම ප්‍රිය කළේ නැහැ. அவர்கள் தேவ பிரசன்னத்தை விரும்பாமல் பயந்தார்கள். ඔවුන්ට ඕන කරලා තිබුණේ මන්නා සහ මේ ඔවුන්ට ඕන කරලා තිබුණේ එවැනි මේ මොනවද මස් කුවල් මොකක්ද කියන්නේ වඬුවස් වඬුව ඒ වගේම වඬුව කියන්නේ වඳුරු මස් වතු මස්
සහ මන්නා තමයි ඕන්ට ඕන කරලා තිබුණේ. மன்னாவும் காடை இறைச்சிகளும் மாத்திரமே அவர்கள் விரும்பி ජීවමාන දෙවියන් වහන්සේගේ අභිමුඛය තිබුණත් නැතත් උන්ට වැඩන්නේ. தேவ பிரசன்னம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அது பிரச்சனை இல்லை அவருக்கு. ඒ මොකද ආහාර චුට්ටක් ප්‍රමාද වුණා නම් වතුර චුට්ටක් ප්‍රමාද වුණා නම් දෙවියන් වහන්සේට ගන්න මෝසස්ට ගන්න ආරෝන්ට ගන්න. சாப்பாடும் தண்ணியும் கிடைப்பது தாமதிக்கும் பொழுது மோசேக்கும் தேவனை பார்த்து பேசினார். මෝසස්ට ගල් ගල්ලා මරන්නත් හැදුවා. மோசே கல்லெறிந்து கொலை செய்ய முற்பட்டான். යෝෂුවා ඒ වගේ මිනිස්සෙක් නෙවෙයි. யேசுவும் அப்படிப்பட்டவன். කාලේ ඒ වගේ මිනිස්සෙක් නෙවෙයි. காலே அப்படிப்பட்டவனும் அல்ல. නමුත් කාලයට වඩා යෝෂුවාට යම් දෙයක් තිබුණා. ජීවමාන දෙවියන් වහන්සේ එක දැක්කා. මෝසෙස්ත් එක දැක්කා. காலேவை பார்க்கிலும் யோசுவாவுக்குள்ள ஒரு விசேஷமான காரியம் இருந்தது. தேவனும் மோசேயும் அதை கண்டார்கள். ඔහු දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයට ප්‍රිය කළා. தேவ பிரசன்னத்தை வாஞ்சித்தார். ඒ නිසා තමයි මෝසස් එක්ක ගියේ මම පිළිසිලා මරුණා කමන්නේ මෝසස් එක්ක සීනායි කන්දයට යනවා මම දෙවියන් වහන්සේගේ අභිමුඛය මට ඕනේ කියලා ඔහු හිතුවා. நான் சீனாய் மலைக்கு வருகின்றேன், நான் எரிந்து செத்தாலும் பரவாயில்லை என்று அவன் மோசேயோடு வந்தான். ඒ පමණක් නොවේ මේ ස්වාමි වහන්සේ මෝසස් සමග කූඩාරමේ කතා කරමින් සිටින විට යෝෂුවා මෝසස් සමග ඒ කූඩාරමේ නිතරම සිටියා. தேவன் மோசேயோடு முகமுகமாய் பேசும் பொழுது யோசுவாவும் அந்த கூடாரத்திலே அமர்ந்திருந்தான். නැවත වාරයක් 33 11 කියවන්න. திரும்ப 33:11 வசனத்தை வாசிப்போம். මම මේ පදයට හරියට ප්‍රේම කරනවා. நான் 33 11 නැවත වාරයක්. 33:11 நான் விரும்புகிற ஒரு வசனம். නික්මයාම 33 11 කියවන්න. யாத்ராகமம். ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யெசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். කියවන්න එක සිංහලෙන්. ආයිම. මනුෂ්‍යයෙකු තමාගේ මිත්‍රයාට මූණට මූණලා කතා කරන්නක් ස්වාමීන් වහන්සේ මෝසෙස් සමග කතා කළසේ. ඔහු නැවත කඳුරට හැරී ආයේ. නූන්ගේ පුත්‍ර වූ තරුණයෙක් වන ඔහුගේ සේවකයා යොෂුවා කූඩාරමෙන් අහම්බ නොගියේය. මෝසස් දෙවියන් වහන්සේ සමග මූණට මූණ කූඩාරමේ කතා කරනවා. மோசே தேவனோடு முகமுகமாய் கூடாரத்திலே இருந்து பேசினான். ඒ කතා කරන මොහොතේදී அவன் பேசும் பொழுது මම දන්නේ නෑ යෝෂුවාට වැටහුණාද දෙවියන් වහන්සේ මෝසස්ට කියපු දේ. தேவன் மோசேக்கு சொன்னதை யோசுவா விளங்கிக் கொண்டானா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. මෝසස්ට කියපු දේ යෝෂුවාගේ කනට ඇහුණාද මන් දන්නේ නෑ. தேவன் மோசேக்கு சொன்னதை யோசுவா தன் காதினால் கேட்டானா எனக்கு தெரியாது. නමුත් යෝෂුවාට එක දෙයක් හැඟුණා. ஆனால் யோசுவாவுக்கு ஒன்று விளங்கியது. ජීවමාන දෙවියන් වහන්සේගේ අභිමුඛත්වය. ஜீவனுள்ள தேவனுடைய பிரசன்னத்தை. දෙවියන් වහන්සේ සමග මෝසස් කතා කළාට පසුව மோசே தேவனோடு பேசின பின்பு දෙවියන් වහන්සේට ඕන දේ මෝසස්ට දෙවියන් වහන්සේ කීවට පසුව தேவனுக்கு எது அவசியமாய் இருந்ததோ அதை அவர் மோசேக்கு சொன்ன பின்பு මෝසස් නැගිටලා කූඩාරමෙන් පිටට යනවා. மோசே அந்த கூடாரத்தை விட்டு வெளியே போனான். යෝෂුවා නොවේ. කූඩාරමට ඇතුල් වෙන්න යෝෂුවා පුල පුලා සිටියා. எப்பொழுது நான் இந்த கூடாரத்துக்குள்ளே போவேன் என்ற எதிர்பார்ப்போடு யோசுவா இருந்தார். නමුත් කූඩාරමෙන් පිටට යන්න යෝෂුවා කැමති වුණේ නැහැ. අතිමදිකම් කළා. ඉක්මන් වුණේ නැහැ. யோசுவா அந்த கூடாரத்தை விட்டு வெளியே வருவதற்கு அவன் முற்படவில்லை, அவசரப்படவும் இல்லை. එතන ඔබට පේනවද කියනවා යෝෂුවා මේ ස්වාමීන් වහන්සේ මෝසස්ගේ සේවක තරුණයා යෝෂුවා මොකද කරන්නේ? කූඩාරමෙන් පිටට නොගියේය. மோசேயின் பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். ஏன் அவன் அப்படி செய்தான்? ස්වාමීන් වහන්සේ මෝසස් එක්ක කතා කරලා පස්සේ தேவன் மோசேயோடு பேசின பின்பு එතුමාගේ ලස්සන හැඟීම
අභිමුඛත්වය තුළ ඒ ස්ථානයේ තිබුණා. அவருடைய மிகவும் அழகான அந்த பிரசன்னத்தின் உணர்வு அங்கே இருந்தது. අර දුමක් පටන් ගත්තට පස්සේ ඒ ගින්න නිමුණා. ඒ දුම පිටත වෙන්න ගොඩක් වෙලා යනවා නේද? ஒரு நெருப்பு எரிந்து அந்த இடத்திலே அது தணிந்த பின்பு மெதுவாக பின்பு புகை எழும்பும். ජීවමාන දෙවියන් වහන්සේ විශාල ගින්න. ஜீவனுள்ள தேவன் ஒரு பிரதான அக்கினி. ස්වාමීන් වහන්සේ යන හැම ස්ථානෙම හැම මිනිස්සෙකුගේම හදවත් එතුමාගේ ගින්නෙන් පිරෙව්වා. ஜீவனுள்ள தேவன் தேவனுடைய பிள்ளைகள் எங்கெங்கே போகிறார்களோ அங்கெல்லாம் அவருடைய இருதயங்களை அக்கினியினால் நிரப்பினார். ඒ දෙවියන් වහන්සේ ස්ථානෙන් පිටත් වුණා. அந்த இடத்தை விட்டு நாங்கள் போனால் එතුමා පටන් ගත්තා වූ ඒ ගින්න තුලින් පටන් ගත්තා වූ දුම චුට්ටක් අහක්ම වෙලා යන්න ටික වෙලාවක් අපේ. தேவன் ஆரம்பித்த அந்த அக்கினியின் புகையானது அந்த இடத்தில் நிறுத்தப்படுவதற்கு கொஞ்சம் நேரம் போகும். යෝෂුවා ඒකට ආසා කළා. அந்த இடத்தை தான் யோசுவா விரும்பினார். මෝසෙස් පිටත ගියා. மோசே அந்த இடத்தை விட்டு வெளியே போய்விட்டார். යෝෂුවා කිව්වා මට ස්වාමීන් වහන්සේගෙන් තවත් ඕන. එතුමාගේ අභිමුඛය මට තවත් ඕන. මට තවත් ඕන. මට තවත් ඕන. මට තවත් ඕනේ කියලා ඔහු ඒ ස්ථානයේ සිටියා. පිටත් වෙලා යන්න හදිස්සි උනේ නැහැ. யோசுவா அந்த இடத்தை விட்டு போகாமல் எனக்கு இன்னும் தேவை என்று வாஞ்சித்து அதே இடத்திலே இருந்தான், போக விரும்பவில்லை. ඇයි දෙවියන් වහන්සේ යෝෂුවා තෝරාගත්තේ? ஏன் ஆண்டவர் யோசுவாவை தெரிவு செய்தார்? ඇයි යේසුස්වා දෙවියන් වහන්සේ යෝෂුවා කෙරේ එතුමාගේ හස්තය තැබුවේ? ஏன் ஆண்டவர் யோசுவாவின் மேல் அவருடைய கரத்தை வைத்தார்? මානුව මෝසස් සමග සිටියාසේ මානුව සමග සිටිමි. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். මෝසස් කරන්න පුළුවන් බැරි වුණදේ නුඹ කරන්නේය. மோசே செய்ய முடியாமல் போனதை நீ செய்வாய். නුඹ සමග මා සිටිමි. நான் உன்னோடே இருப்பேன். කවදාවත් කිසිම මනුස්සයෙකුට නුඹට විරුද්ධ වෙන්න බැරි වෙනවා. ஒரு நாளும் ஒரு மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது. නුඹ පාදේ තබන්නා හැම ස්ථානෙකම මා නුඹට දෙවි. உன்னுடைய பாதங்கள் படும் எல்லா இடங்களையும் நான் உனக்கு தருவேன். සියල්ල මා උදෙසා නුඹ තරණය කරන්නෙමි. எல்லாவற்றையும் நீ எனக்காக மேற்கொள்வாய். බය නොවන්න. பயப்படா வேண்டாம். දෙවියන් වහන්සේ පුද්ගලිකව උට මේ දේ කීවා. ஆண்டவர் இந்த விஷயத்தை தனிப்பட்ட முறையில் யோசுவாவுக்கு சொன்னார். ඇයි? ஏன்? එතුමා ජීවමාන දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයට මෝසස් ප්‍රේම කළාසේ ප්‍රේම කළා. ஜீவனுள்ள தேவனுடைய பிரசன்னத்தை மோசே எவ்வாறு வாஞ்சித்தானோ யோசுவாவும் அதே விதமாய் வாஞ்சித்தார். මෝසස් දෙවියන් වහන්සේට කීවා, மோசே தேவனை பார்த்து சொன்னான், ස්වාමීනි, ஆண்டவரே, ඔබ අප සමග පොරොන්දු දේශයට යන්නේ නැත්නම් நீர் வாக்கு பண்ணிய தேசத்திற்கு வராவிட்டால் අපව පොරොන්දු දේශයට ගෙන යන්න එපා කියලා මෝසස්. இந்த வாக்கு பண்ணிய தேசத்திற்கு எங்களை கொண்டு போக வேண்டும். මෙතනින් තවත් දුර ගෙන යන්න එපා. අපව මෙතනම තබන්න. ඔබ අප සමග යන්නේ නැත්නම් இப்பொழுது நாங்கள் இருக்கிற இடத்தை விட்டு நீர் எங்களை கொண்டு போக வேண்டாம். நீர் வராவிட்டால் போக மாட்டோம். මෝසස් කියනවා කිරි පැණි නොවේ අපිට ඕන. மோசே சொல்லுகிறான், பாலும் தேனும் அல்ல தேவை. අන්දේශයන් වලට විරුද්ධ සටන් කර ජය නොවේ අපට ඕන. மற்ற தேசங்களோடு போராடி நாங்கள் வெற்றியே பெற வேண்டும். දේවදූතයන්ගේ අභිමුඛය නෙවෙයි අපට ඕන. தேவ தூதர்களுடைய பிரசன்னமும் அல்ல. අපට ඕන ඔබමයි. நீர் எங்களுக்கு வேண்டும். ඔබගේ අභිමුඛය අපට ඕන. உம்முடைய பிரசன்னம் நமக்கு வேண்டும். ඔබගේ අභිමුඛය නැතුව ස්වාමීනි මේ ස්ථානෙන් අපව චුට්ටක්වත් එහාට මෙහාට ගෙන යන්නේ. உம்முடைய சமூகம் இல்லாவிட்டால் எங்களை கொண்டு செல்ல வேண்டாம். මෝසස් තිබුණා වූ ඒ හදවතමයි යෝෂුවාට තිබුණේ. மோசே இருந்த அதே இருதயம் யோசுவாவுக்கு இருந்தது. මිත්‍රවරුනි, அன்பர்களே, තරුණිනි, வாலிபர்களே, ඔබගේ නායකයන්ගේ ආදර්ශය අනුව ගමන් කරන්න. உங்களுடைய தலைவர்களின் முன்மாதிரியின்படி நடவுங்கள். ඔබගේ නායකයන් ඔබට එතුමාගේ අභිමුඛයට කොතරම් ප්‍රේම කරනවද කියා ඔබට ඔවුන් විඩා පෑවනම් ඒ දේ තමයි ඔබ පසුපස යා යුත්තේ.
உங்களுடைய தலைவர்கள் எவ்வாறு தேவ பிரசன்னத்தை வாஞ்சித்தார்களோ அதையே நீங்கள் பின்தொடர வேண்டும். අනතුරු නොවේ, பதவிகள் அல்ல, මිලමුදල් නොවේ, பணம் பொருள் அல்ல, සේවය නැතිවෙන්නා වූ ලැබෙන්නා වූ වාසිය නොවේ. ஊழியத்திலே எனக்கு கிடைக்கின்ற காரியங்களும் அல்ல, ජීවමාන දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයයි. ஜீவனுள்ள தேவனுடைய பிரசன்னம். තරුණ තරුණියනි, வாலிபர்களே, දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයෙන් ඈත් කරන්නා වූ කිසිම දෙයකට ඔබ හවුල් වන්න එපා. தேவ பிரசன்னத்தை விட்டு உங்களை பிரிக்கின்ற எந்த காரியத்தோடு நீங்கள் தொடர்பு பட வேண்டாம். දෙවියන් වහන්සේගේ අභිමුඛය සමග එකට ක්‍රියා නොකරන දේවල් සමග ඔබ ක්‍රියා කරන්න එපා. தேவ பிரசன்னத்தோடு சேர்ந்து செயல்படாத எந்த காரியத்தோடு ஒருவனப்பட வேண்டாம். දෙවියන් වහන්සේගේ ප්‍රේමයෙන්, දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයෙන් ඈත් කරන්නා වූ දෙයට ඔබ හවුල් වෙන්න එපා. தேவ அன்பை விட்டு உங்களை பிரிக்கின்ற எந்த காரியத்தோடு தொடர்பு பட வேண்டாம். ස්වාමීන් වහන්සේ මේ රටේ විශාල වෙනසක් කරන්න ආසාවෙන් සිටිනවා. தேவன் பிரதான மாற்றத்தை இந்த தேசத்தில் ஏற்படுத்த விருப்பத்தோடு இருக்கின்றார். එතුමාට කරන්න බැරි දෙයක් නැහැ. அவரால் செய்ய முடியாது என்று ஒன்றும் இல்லை. එතුමාට වෙනස් කරන්න බැරි ආණ්ඩුවක් නැහැ. அவரால் எந்த அரசாங்கத்தை மாற்ற முடியாது என்று இல்லை. ආ කරන්න බැරි නායකයෙක් නැහැ. தள்ள முடியாத எந்த தலைவர்களும் இல்லை. එතුමා සර්ව බලධාරී වූ දෙවියන් වහන්සේ එතුමාට කරන්න බැරි දෙයක් නැහැ. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவரால் எல்லாம் கூடும். නමුත් අපි நாம் செய்ய வேண்டியது දෙවියන් වහන්සේගේ අභිමුඛය තුල ගමන් කරන්නා වූ අය නම් தேவ பிரசன்னத்துக்குள்ளே நடக்கிறவர்களாயிருந்தால் ස්වාමීන් වහන්සේ අපව යෝෂුවා භාවිතා කළාසේ, යෝෂුවා බලවත් කළාසේ අපව බලවත් කරනවා, භාවිතා කරනවා. யெசுவாவை பாவித்த விதமாய், யெசுவாவை பலப்படுத்திய விதமாய் நம்மை பலப்படுத்துவார். යෝෂුවා නායකයෙක් හැටියට අන්තිම දක්වා තමාගේ දිවීම දුවලා யெசுவா ஒரு தலைவன் என்ற ரீதியிலே கடைசி வரை ஓடினார். යෝෂුවා ඉතාමත් බලවත් දෙයක් කියනවා. ஒரு வல்லமையான காரியத்தை கடைசியாக යෝෂුවා 24:15 කියවන්නේ. 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். யெசுவா මේ පදය කියවලා ඒක දිහා චුට්ටක් බලලා අපි නිම කරමු. යෝෂුවා 24:15. யெசுவா 24:15 இதை வாசித்து நாங்கள் කියවන්න කවනා කමේ. පදය 24:15. යෝෂුවා 24:15. கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ, நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ, நானும் என் வீட்டாரமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். යෝෂුවා 24:15 නම් තවරක් කියවන්නේ ඒක වැරදි. විසාමාංශර වැඩමුළු ජීවිතවල ඔබ සතුටු නැත්නම් ඔබ වැඩමුළු කරන්නට කැමති කවරෙක්ද ක්‍රියා අදම තීරණය කරගන්න කලින් ඒකට සිටි ඔබේ පියවරුන්ගේ කර්ම කරගෙන වැඩමුළු පිළිතුරු දෙවිවරුන්ට ඔබ වාසය කරන දේශයේ සිටින අමුළුවන්ගේ දෙවිවරුන්ට වැඩමුළු කරන්නට තීරණය කරන්න. අපි එනම් මාගේ කවුරුද මමද සමිදාන පාන්සෙක වැඩමුළු කරන්නේ. මමත් මගේ පවුලත් ජීවමාන දෙවියන් වහන්සේට පමණයි නමස්කාර කර සේවය කරන්නේ. நானும் என் வீட்டாரும் என் குடும்பத்தாரும் ஜீவனுள்ள தேவனையே சேவிப்போம். නුඹලා තෝරා ගන්න මොන දෙවිවරුන්ට නුඹලා සේවය කරන්න යනවද කියලා. நீங்கள் எந்த தெய்வங்களை சேவிக்க போகிறீர்கள் என்று நீங்கள் தேர்வு செய்யுங்கள். දෙවිවරු කියන්නේ தேவர்கள் என்பது මනුෂ්‍යයන් නමස්කාර කරන්නව අසුද්ධාත්ම තමයි. மனிதர்கள் ஆராதிக்கின்ற அசுத்த ஆவிகள். ඒ පමණක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல, අපිට දෙවිවරු හැටියට මිල මුදල් සාදා ගන්න පුළුවන්. நாங்கள் தேவர்கள் என்று பணங்களை சேர்த்துக் கொள்ளலாம், රන් රිදී සාදා ගන්න පුළුවන්. வெள்ளி பொன்னை சேகரிக்கலாம், අනතුරු සාදා ගන්න පුළුවන්.
பதவிகளை சேர்த்துக் கொள்ளலாம். අපේ රැකිරක්ෂාවන් අපේ ඉඩකඩම් අපේ තනතුරු මේවැනි දේවල් අපි අපේ දෙවිවරු කරගන්න පුළුවන් අපිට. வியாபாரங்கள், தொழில், பணம் இவைகள் எல்லாம் நம்முடைய தேவர்கள் என்று நாங்கள் வைத்துக் கொள்ளலாம். ඔබගේ අනාගතය, ඔබගේ ජීවිතය ඔබ පුද කරන්නේ ජීවමාන දෙවියන් වහන්සේගේ සේවයටද, එතුමාගේ රාජ්‍ය ව්‍යාප්ත වීම පිණිසද? එසේ නැත්නම් පරවෙන්නද, තවත් පොහොසත් වෙන්නද, රැකිරක්ෂා සොයමින් තමාගේ සිය තත්වය උස්සා ගන්නද ඔබ හදන්නේ? நீங்கள் உங்கள் ஜீவியத்தை தேவனுடைய ஊழியத்திற்காய், அவருடைய ராஜ்யத்துக்காய் ஒப்புக் கொடுக்க விரும்புகிறீர்களா? அல்லது நான் என் வாழ்க்கையிலே உயர வேண்டும், நான் சம்பாதிக்க வேண்டும், நான் பணக்காரனாய் வர வேண்டும், நான் சொத்துக்களை சேகரிக்க வேண்டும் என்று சிந்திக்கிறீர்கள்? එසේ නැත්නම් ඔබගේ පිපාසය යෝෂුවාට තිබුණා පිපාසය. இல்லாவிட்டால் உங்களுடைய எதிர்பார்ப்பு, வாஞ்சை யோசுவாவுக்கு இருந்தது போல இருக்கின்றன. ස්වාමීනි, ඔබගේ අභිමුඛය මට තව තවත් ඕන. ஆண்டவரே, உங்களுடைய சமூகம் இன்னும் எனக்கு தேவை. ඔබගේ අභිමුඛය තුලයි මට තිබෙන්නේ ප්‍රීතිය. உங்களுடைய சமூகத்தில் மாத்திரம் எனக்கு சந்தோஷம் உண்டு. ඔබගේ අභිමුඛයයි මගේ සංසීම. உங்களுடைய சமூகமே எனக்கு ஆறுதல். ඔබගේ අභිමුඛයයි මගේ අනාගතය. என்னுடைய எதிர்காலம் உங்களுடைய சமூகமே. ඔබගේ කැමැත්තයි මගේ කැමැත්ත. உங்களுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம். ඔබයි මගේ දෙවියන් වහන්සේ. நீரே என்னுடைய தேவன். ඔබට සේවය කරනවට වඩා දියුණුවක් මා සොයන්නේ නැහැ. உமக்கு ஊழியத்தை செய்வதை பார்க்கிலும் வேறொரு வளர்ச்சி எனக்கு இல்லை. එයට මිලේ කුමක් වුවත් කමන්නේ ස්වාමීනි. உமக்காக எப்படிப்பட்ட விலை கொடுக்க வேண்டுமானாலும் பரவாயில்லை ஆண்டவரே. මගේ ජීවිතය, என் வாழ்க்கை, මගේ අධ්‍යාපනය, என்னுடைய கல்வி, මගේ හැකි පුළුවන්කම්, என்னுடைய திறமைகள், මට කරන්න පුළුවන් දේ, என்னால் செய்யக்கூடியவைகள், මගේ ලක්ෂණ, என்னுடைய அழகு, මගේ උසමාර්ථ, என்னுடைய பருமன், මට තිබෙනා වූ සියල්ලම ස්වාමීනි, எனக்கு இருக்கும் எல்லாவற்றையும் என் ஆண்டவரே, ඔබගේ රාජ්‍ය ව්‍යාප්ත වෙන පිණිස මා භාර කරමි. உம்முடைய ராஜ்யம் வியாபிக்கும்படியாக அவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ස්වාමීනි, ඔබ උදෙසා ஆண்டவரே, உமக்காக ගෙවන්න ඕනම මිලයක් ගෙවන්න මා සූදානම්. உமக்காக எப்படிப்பட்ட கிரயத்தையும் நான் செலுத்த මා අද තෝරා ගනිමි. நான் இன்று தெரிந்து கொள்வது යෝෂුවාසේ யோசுவாவை போன்று ඒ මණ්ඩපය මත සිටින්න. உம்முடைய கூடாரத்துக்குள்ளே இருப்பதை, ස්වාමිනියේ කූඩාරමෙන් ඈත් වෙන්න මා කැමති නැහැ. அந்த கூடாரத்தை விட்டு பிரிந்து போக நான் விரும்பவில்லை. ඔබගේ අභිමුඛයයි මට ඕන. உம்முடைய பிரசன்னமே எனக்கு தேவை. ඔබගේ කැමැත්තයි, ඔබගේ කැඳවීමයි, ඔබගේ අනපරිදි අමනයි මට ජීවත් වෙන්න ඕන. உம்முடைய விருப்பமும் உம்முடைய கட்டளையுமே நான் செய்ய விரும்புகின்றேன். ස්වාමීන් වහන්සේ අද යෝෂුවාට කියපු දේමත් අද ස්වාමීන් වහන්සේ අපට කියනවා. ஆண்டவர் அன்று யோசுவாவுக்கு சொன்னதை இன்று நமக்கு சொல்லுகின்றார். නැගිට මේ දේශය ඔබ තරණය කරන්න. எழுந்து இந்த தேசத்தை ஆட்கொள்வோம். නැගිට මේ දේශය අත්පත් කරගන්න. எழுந்து இந்த தேசத்தை நாங்கள் மேற்கொள்வோம். ඔබ කැමතිද ඒ දේට ඕම් කියා කියන්න? ஆண்டவருடைய இந்த சத்தத்திற்கு ஆம் என்று சொல்ல ஆயத்தமா? ඒ ඕ කියන අය එසේ මෙසේ අය නෙවෙයි. ஆம் என்று சொல்லுகிற நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. ස්වාමීන් වහන්සේගේ අභිමුඛයට පමණක් සියල්ලට වඩා එතුමාගේ අභිමුඛයට ප්‍රේම කරන අයට පමණයි, ඒ අභිමුඛයට පමණක් විපාසිය තියෙනා අයට පමණයි ඔව් ස්වාමීනි මම අත්පත් කරමි, මම ඉදිරියට එන්නේ කියා කියන්න පුළුවන්. எல்லாவற்றையும் பார்க்கிறோம் தேவனுடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கின்ற விரும்புகிறவர்கள் மாத்திரமே ஆண்டவரை உமக்காய் நான் தேசத்தை ஆட்கொள்ள மேற்கொள்ள நான் விரும்புகின்றேன். அவர்களுக்கு மாத்திரமே ஆம் என்று சொல்ல முடியும். කවුද අද මේ රාත්‍රියේ யார் இந்த இரவு நேரத்திலே ස්වාමීනි මා සියල්ලක් ஆண்டவரை நான் எல்லாவற்றையும் වීසි කර ஒரு புறமாய் வைத்துவிட்டு හැම දෙයක්ම ස්වාමීනි අද මා ඔබගේ පාදයට ගෙන එනවා. எல்லாவற்றையும் நான் உடைய சமூகத்துக்கு கொண்டு வருகின்றேன். පූජාවක් හැටියට මගේ ජීවිතය සමග සියල්ලක්ම මා යාගයට ඉදිරියට ඔප්පු කරනවා.
වෙන පිණිස உம்முடைய ராஜ்யம் வியாபிக்கும்படியாக යෝෂුවාට දුන්නා වූ කැඳවීමට யெகோவாவுக்கு கொடுத்த அதே அழைப்பை ඔබටත් ඇහෙනවාද? அந்த அழைப்பின் சத்தம் உங்களுக்கு கேட்கின்றதா? විනාශ වී යන්නා වූ තරුණ පරපුරක් වෙනුවෙන් அழிந்து போகின்ற வாலிபர்களுக்காக දර්ශනයක් නැතුව ஒரு தரிசனமின்றி ජීවිත විනාශ කර ගනිමින් සිටිනා වූ අනාගත පරපුර උදෙසා வாழ்க்கையை அழிவை நோக்கி எடுத்துச் செல்கின்ற வாலிபர்களுக்காக යේසුස් වහන්සේගේ නාමයෙන් හිත ගන්න කැමති අය කරුණා කර නැගිටින්න. இயேசுவுக்காக நான் செயல்படுவேன் என்று சொல்கிறவர்கள் எழுந்து நில்லுங்கள். ස්වාමිනේ මගේ සියල්ලක්ම ඔබගේ පාදය මත ඔප්පු කරමි කියනා වූ අය නැගිටින්න. ஆண்டவரின் வாழ்க்கையிலே உயர்வான இது என்று நினைத்த இவைகளை நான் உமக்காக விட்டு விடுகின்றேன். නිකන් අනෙක් අය නැගිටින නිසා නැගිටින්න එපා. மற்றவர்கள் எழும்பினபடியினால் எழும்ப வேண்டாம். අද ඔබ ජීවමාන දෙවියන් වහන්සේ සමග දිවසුවක් කරන්නා වූ රාත්‍රියක් இந்த இரவு நேரம் ஜீவனுள்ள தேவனோடு ஒரு ஒப்பந்தம் செய்யும் நேரம். අද මම ඉන්න පුළුවන් හෙට මම නැති වෙන්න පුළුවන්. இன்று நான் இருக்கலாம், நாளை இல்லாமல் போகலாம். මා මනුස්සයෙක් පමණයි. நான் ஒரு மனிதன் மாத்திரமே. එතුමාගේ කැඳවීමට කීකරුවී සේවය කරන්නා මනුස්සයෙක් පමණයි. அவருடைய அழைப்புக்கு நான் கீழ்ப்படிந்து செயல்பட ஊழியம் செய்கிற ஒருவன் மாத்திரமே. මාගේ හුස්මති මෙන්නේ මාගේ නාසය තුල පමණයි. என்னுடைய சுவாசம் என் மூக்கிலே வருகின்றது. මිත්‍රවරුනි, තරුණ තරුණියනි, පුතාලා දුවලා ඔබ මතක තබා ගන්න. வாலிபர்களே, நண்பர்களே, மகனே, மகளே ஞாபகத்தில் வைத்துக் මේ கொள்ளுங்கள். කිව්සුම இந்த ஒப்பந்தமானது ලෝකීය පාලනය කර ආශිර්වාද කර මෙව්වා වූ ජීවමාන දෙවියන් වහන්සේ සමගයි. ඔබ මේ කැපවීම කරන්නේ. உலகத்தை படைத்து ஆளுகை செய்கிற ஆசீர்வதித்த தேவனுக்கு முன்பதாக அவரோடு இந்த ஒப்பந்தத்தை செய்கின்றீர்கள். ඔබ කැප වෙනවා නම් நீங்கள் உங்களை அர்ப்பணிப்பீர்களானால் ඇවිදගෙන එන්න එපා, දුවගෙන එන්න. ஒருவரும் நடந்து வர வேண்டாம், ஓடி வாருங்கள். දුවගෙන එන්න. ஓடி வாருங்கள். දුවන්න ඔබ සිටිනා වූ ස්ථානයෙන් දුවලා එන්න. நீங்கள் முன்னே ஓடி வாருங்கள். තවමත් හිටගෙන ඉන්න. இன்னும் அங்கே நிற்கின்றீர்களே. සිංහල භාෂාව ඔබට තේරෙනවද මම දන්නේ. කොහෙන්ද ඔබ ආවේ පිටරටින්ද? நீங்க வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் போல தெரிகிறது. நான் சொல்லுகிற தமிழ் விளங்காமல் இருக்கிறது. හොඳයි, ඔබ හිතගන්න පමණයි හිතුවේ කැපවීමක් කරන්න හිතුවේ නෑ. කමක් නෑ, අපි එලෙසම නතර කරමු. எழுந்திருக்க மாத்திரமே தான் தீர்மானித்தீர்கள். உங்களை ஒப்பு கொடுப்பதற்கு ஒருவரும் இங்கே தீர்மானிக்கவில்லை. ඔබ සත්විහිළු කරනවා නෙවෙයි. நான் இங்கே பகுதியாய் சொல்லவில்லை. වචනයෙන් ඔබව වචන කියලා ඔබව කලබන්න හදනව නෙවෙයි. நான் வார்த்தைகளால் உங்களை குழப்பவும் இல்லை. ඔබ ලෑස්තිද? நீங்கள் ஆயத்தமா? ඔබ ලෑස්තිද? நீங்க ஆயத்தமா? ස්වාමීනි, මම ඔබ වෙනුවෙන් ඔබගේ සේවය වෙනුවෙන් කැපවීම කරනවා. ஆண்டவரே, உடைய ஊழியத்திற்காக என்னை ஒப்புக் கொடுக்கின்றேன். Hallelujah. Hallelujah. Glory Hashinde, මේ ආඥාව මා සමග කියන්න. இந்த ஜெபத்தை என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள். ඔබ ඉස්සරහට පැමිණෙමින් සිටිනව වෙන්න පුළුවන්. நீங்கள் முன்னாடி வந்து கொண்டிருக்கலாம். ඔබ සිටින අවස්ථාවේ සිටිනවා කියනවා මේ ආඥාව මා සමග කියන්න. இருக்கிற இடத்திலே இருந்து நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன். මා විශ්වාස කරනවා ඔබට වැටහෙනවා කියලා. ඔබ අද කරන්නා වූ මේ ක්‍රියාව කොතරම් අගේද කොතරම් වැදගත්ද කියලා. நான் சொல்லுகிற இந்த விஷயம் எவ்வளவு முக்கியமானது, பெருமதியானது என்பதை விளங்கிக் கொள்கிறேன். ජීවමාන දෙවියන් වහන්සේ සමග ஜீவனுள்ள தேவனோடு සදා කාලෙක நித்தியமான කැපවීමක් ඔබ කරනවා. கடைசி வரை இந்த ஒப்பந்தத்தை செய்கிறேன். අනිවම ඔබේ දෙවියන් වහන්සේ සමග කැපවීමක් ඔබ කරනවා. நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட முறையிலே தான் இந்த உடன்படிக்கையை செய்கிறீர்கள். ඒ නිසා හදපත් වෙන්න. முழு உள்ளத்தோடு එතුමාගේ අභිමුඛයට ප්‍රේම කරන්න. அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கும்.
සියල්ලට වඩා එතුමාට ප්‍රේම කරන්නේ. எல்லாவற்றையும் பார்க்கிலும் உம்மை நான் நேசிக்கிறேன். ඔබගේ ජීවිතය සතු සියල්ලක්ම වීසි කරන්න ස්වාමීන් වහන්සේ පාදය මත. உங்கள் ஜீவியத்திலே எது பெருமதியாத இருந்தது என்று நினைக்கிறீர்களோ அதை வீசி எரிந்து போடுங்கள் அவருடைய சமூகத்தில். ස්වාමීනි සියල්ලට වඩා ඔබ මට ආවේ. ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்க்கிலும் நீ எனக்கு பெருமதியானவர். ඔබගේ අභිමුඛය මට ඕන. உம்முடைய பிரசன்னம் எனக்கு தேவை. ඔබට කීකරු වෙන්න තමයි ස්වාමීනි මගේ එකම ආසාව. ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படிவதே என்னுடைய வாஞ்சை. ඒ හදම කැටිගොනේ ආඥාව මා සමග. அந்த உள்ளத்தோடு இந்த ஜெபத்தை செய்கிறேன். ජීවමාන දෙවි පියාණනි. ஜீவனுள்ள பிதாவே, මා ඔබගේ පාද මුලට පැමිණෙමි. நான் உம்முடைய சமூகத்திற்கு வருகிறேன். ඔබගේ පාද මුලට මා පැමිණෙන්නේ කැඩුනා වූ පිදුනා වූ දැගෑපත් හදවතකින්. உம்முடைய சமூகத்திற்கு நான் வருவது நொறுக்கப்பட்ட உடைக்கப்பட்ட தாழ்மையுள்ள உள்ளத்தோடு. ජීවමාන දෙවි පියාණනි මාව පිළිගන්න. ஜீவனுள்ள பிதாவே என்னை ஏற்றுக்கொள்ளும். මාව ආලේප කරන්න ස්වාමීනි. என்னை அபிஷேகம் பண்ணும் ஆண்டவரே. ඔබගේ සේවය උදෙසා මාව වෙන් කළ මැනවි. உம்முடைய ஊழியத்திற்காக என்னை வேறு பிரித்தருளும். ඔබ විශුද්ධාත්මයෙන් මාව පූර්ණ කළ මැනව. உம்முடைய பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும். ආත්මික දීමනාවන් වලින් ஆவிக்குரிய வரங்களினால் මාව පිළිවෙල මැනව. என்னை நிரப்பி அருளும். ස්වාමීනි தேவனே, පියාගේ පුත්‍රයාගේ සුද්ධාත්මයන්ගේ නාමයෙන් பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ඔබට සේවය කරන්න මා කැපවන්නේ. உமக்கு ஊழியம் செய்ய ஒப்புக் கொடுக்கின்றேன். ආමේන්. දැන් කරුණා කර මා කියන දේ මොකක්ද දෙන්නේ එහෙම යන්න කවුරුත් ඉන්නේ ස්වාමීනි. இருக்கிற இடத்தில் நீங்கள் போகும்போதெல்லாம் நான் சொல்வதை கவனமாய் கொள்ளுங்கள். ඔබ කළා වූ යාඥාව තාමත්ම වැදගත් යාඥාවක් නිසා இப்பொழுது நீங்கள் செய்த இந்த ஜெபம் மிகவும் பெருமதியான ஒரு ஜெபம். ඔබ ගත්තා වූ තීරණයන් වලට වඩා ඉතාමත් වැදගත් තීරණයක් නිය. நீங்கள் இதற்கு முன்பு எடுத்த தீர்மானங்களை பார்க்கிலும் இது மிக உயர்வானது. කාව කසාද බඳින්න යනවාද කියන තීරණයට වඩා මේ ඉතාමත් වැදගත් තීරණයක්. யாரை நான் கல்யாணம் முடிக்க போகின்றேன் என்ற தீர்மானத்தை பார்க்கிலும் உயர்வானது. එම නිසා මේ ගත්තා වූ තීරණය පිළිබඳව நீங்கள் எடுத்த இந்த தீர்மானத்தை குறித்து ඔබගේ සභාපාලකතුමා සමග කියන්න. உங்கள் போதகருக்கு இதை சொல்லுங்கள். ඔබගේ සභාපාලකතුමාට මේ ගත්තා වූ තීරණය පිළිබඳව කියන්න. நீங்கள் எடுத்த இந்த தீர்மானத்தை உங்கள் போதகருக்கு சொல்லுங்கள். ඔබගේ දිනපොතක් ඔබට තියෙනවා නම් ඒකේ ලියාගන්න මෙවැනි දවසක මෙවැනි මොහොතක මෙවැනි තීරණයක් මා ගත්තේ එතුමාට සේවය කළ පිණිස කියලා. உங்களிடத்தில் ஒரு டைரி இருந்தால் எழுதிக் கொள்ளுங்கள். இத்தனையாம் திகதி இத்தனாம் ஆண்டு இந்த முகாமிலே நான் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை எடுக்கிறேன். රන් වලින් ලීවා වූ දිනයක් ඇටියට මේක ඔබගේ මතකයේ තුල තබා ගන්න. நீங்கள் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள் பொன்னினால் எழுதப்பட்டது என்பதை. සභාපාලකයන්ට මම මේ අභියෝගයක් කරන්න කැමතියි. சபை போதகர்மார் எங்களுக்கு ஒரு சவாலை வைக்க விரும்புகிறேன். මේ තරුණ තරුණියන් ඔවුන්ගේ නම් ඔබට සඳහන් කළාම මෙවැනි කැපවීමක් කළා කියලා. இப்படிப்பட்ட ஒப்பு கொடுத்தலை நான் செய்தேன் என்று இந்த வாலிபர் உங்களை பார்த்து சொல்லும் பொழுது ඔබගේ ප්‍රාදේශික ප්‍රාදේශික පරිපාලකතුමා වෙත දැනුම් දෙන්න. உங்கள் மேற்பார்வையாளருக்கு இதை சொல்லுங்கள். සභාපාලකතුමනි මා කියපු දේ ඔබට ඇහුණා. சபை போதகர்மாரை நான் சொன்னது உங்களை கேட்டதா? මේ තරුණ තරුණියන් ඔවුන්ගේ නම් ඇවිත් ඔබට දෙන්න විට ඔබ කරුණා කර ඒ නම් පරිපාලකතුමා වෙත දැනුම් දෙන්න. உங்கள் பெயர்களை இவர்கள் பெயர்களை உங்களுக்கு சொன்ன பின்பு உங்கள் மேற்பார்வையாளருக்கு அறிவியுங்கள். අපට ඕන ඔබ විශේෂත්වයකින් සලකන්න.
நாங்கள் எதிர்பார்க்கிறோம் உங்களை உயர்வான ஒரு விதத்திலே உங்களை கவனிப்போம். ඔබ පුහුණු කරන්න. உங்களை பயிற்றுவிப்பது. දේව සේවය කරන්නට ඔබට අවකාශය ලබා දෙන්න. தேவ ஊழியத்தை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை உங்களுக்கு අවස්ථාව සදා දෙන්න අපි කැමතියි. சந்தர்ப்பங்களை உருவாக்க விரும்புகிறோம். මම කරන යාඥාවට අනුකම්ප දෙන්න. நான் செய்ய போகிற ஜெபத்துக்கு செய்யப்படுங்கள். ආශිර්වාදයේ ආලේපය ලබා ගන්න. அபிஷேகத்தை ஆசீர்வாதத்தை මගේ ආඥාව සමග ඔබගේ ජීවිතයට ආලේපය අලුත් ආලේපයක් ලැබෙනවා. நான் இப்பொழுது ஜெபிக்க போகிற இந்த நேரத்திலே தேவனுடைய விசேஷ அபிஷேகம் உங்கள் மேல் இறங்க போகிறது. සුදාත්මනේ பரிசுத்தாவியானவர் එදා මෝසස් යෝෂුවා කුඩාරනේ සිටින විට ඒ මණ්ඩපයට ඔබගේ අභිමුඛය ආවාසේ யோசுவாவும் மோசேயும் ஆண்டவருடைய சமூகத்திலே இருந்த நேரத்திலே வந்த அபிஷேகத்தை போன்று ඔබගේ තේජස් මහිමය අභිමුඛය අපි මැදට එවන්න. உடைய மகிமையின் அபிஷேகத்தை நாம் மத்தியிலே அனுப்புவோம். මේ මොහොත සුද්ධ මොහොතක් කරන්න. இந்த நேரம் ஒரு பரிசுத்த நேரமாய் மாற்றும். මේ ස්ථානය සුද්ධ ස්ථානයක් කරන්න. இந்த இடத்தை பரிசுத்த ஸ்தானமாய் மாற்றும். ඔබගේ මහිමය ඔබගේ තේජසින් ඔබගේ සුදාත්ම බලයෙන් පුරවන්න. உம்முடைய மகிமையினால் உம்முடைய பிரசன்னத்தினால் இந்த இடத்தை நிரப்பும். ලබන්න සුදාත්ම බලය பெற்றுக்கொள்ளுங்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறுங்கள். அவருடைய சமூகத்திலே இருந்து வருகிற வல்லமையும் அவருடைய வரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த மாலை நேரத்தில் அவர் உங்களை சுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இயேசுவின் நாமத்தினாலே சுகத்தை பெறுங்கள். உங்களுடைய இருதயத்தில் பயத்தை விட்டு விடுதலை செய்கின்றார். பிசாசின் வல்லமையை விடுதலை பெறுகிறீர்கள். இப்பொழுது சந்திரிகள் அடக்கப்படுகின்றது. பிசாசின் வல்லமைகள் அடக்கப்படுகின்றது. பில்லி சூனிய மந்திரங்கள் குடும்பத்திலே அடக்கப்படுகின்றது. பிசாசுகளை துரத்த, வியாதியஸ்தரை குணமாக்க, அண்டவர்களை விடுதலை செய்ய ஆண்டவர் தம்முடைய வல்லமைகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுங்கள். යේසුස් වහන්සේගේ බලවත් නාමයෙන් இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே හලෙලූයා අපි හැම කෙනෙක්ම නැගිටගෙන ස්වාමීන් වහන්සේට ප්‍රශංසා කරමු. Oh
ஆறாவது வாலிப தேசிய மாநாட்டிலே நாங்கள் வாலிபர் முகாமிலே நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் ஒரு சவாலான ஒரு செய்தியை நாங்கள் கேட்டோம். විසියායවෙනි තරුණ කඳවුරේ අපි සිටින්නේ අභියෝගවත් දෙවියන් වහන්සේගේ පණිවිඩයකට අපි දැන් අවුම්කම් දුන්නා. அநேகர் நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம். ඔය අපි ආශිර්වාද ලබා ගත්තා. இந்த 26வது தேசிய வாலிபர் முகாமிலே பங்கு கொள்ளுகின்ற அனைத்து வாலிபர்களையும் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்வதோடு 26වෙනි තරුණ කඳවුරට පැමිණ සිටිනාව අද කෙනෙක් වෙත ආදරෙන් සාදරෙන් අප පිළිගන්න අතර இந்த தினம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை புதிதாக ஏற்றுக்கொண்ட அனைவரும் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்த அனைவரும் මේ දවසේ දෙවියන් වහන්සේ වෙනුවෙන් තමන්ගේ සේවය සඳහා තමන්ගේ ජීවිතය කැප කළා හැම කෙනෙක්ම இயேசு கிறிஸ்துவை ரட்சகராக ஏற்றுக்கொண்ட புதியவர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கும் යේසුස් වහන්සේව තමන්ගේ පුද්ගලික ගැලවුම්කාරයට යම් කෙනෙක් අද පිළිගත්තා නම් ඔබටත් நாளை காலையிலே நடக்கின்ற காலை தியான வேளையிலே உங்கள் பகுதிக்கு பொறுப்பான ஊழியர்கள் உங்களோடு பேசிக் கொள்வார்கள். ඒක උදෑසන වෙනේ කිරීම වෙලාවේදී ඔබේ පළාත් මට්ටමින් අපි වෙනේ කිරීම කරන වෙලාවේදී ඔබගේ සභාපාලකවරුන් ඔබ අමු වෙලා කතා කරાવી.